ஐயோ நான் இல்லம்மா, அக்கா தான். இப்படி விளையாட கூட இடம் இல்லாத ஒரு வீட்ல இருக்கீங்களா? ஏன் காசா கிராண்ட் அரேனாக்கு வாங்க. ஒரகடத்துல சென்னைஸ் ஃபர்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ் வில்லா கம்யூனிட்டிங்க. இங்க 20க்கும் மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கும் மேல காசா கிராண்ட் அரேனால இண்டிபெண்டன்ட் வில்லாவே 50 லட்சம் தான். அப்புறம் என்ன, ஹாப்பியா இருங்க. ஐயோ நான் இல்லம்மா, அக்கா தான். இப்படி விளையாட கூட இடம் இல்லாத ஒரு வீட்ல இருக்கீங்களா? காசா கிராண்ட் அரேனாக்கு வாங்க. ஒரகடத்துல இங்க 20க்கும் மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. வெறும் 50 லட்சம் ரூபாயில இண்டிபெண்டன்ட் வில்லாவே கிடைக்குது. ஹாப்பியா இருங்க.